என்ன பண்ணுற? தர்பூசணி இந்த வருஷத்துல ஃபர்ஸ்ட் தர்பூசணி சாப்பிட்றேன். போன வருஷம் சாப்பிட்டேன். சாப்பிட்டல, கணக்கே இல்லாமல் சாப்பிட்டேன். சாப்பிடு. மை ஃபேவரட் ஃபுட். அப்படியா? இதுவும் மாம்பழம். தெரியுமே, எல்லாருக்குமே தெரியும் நீ மாம்பழம் சாப்பிடுவேன்ட்டு. மாம்பழம் சாப்பிட மாட்டேன், மாம்பழம் அள்ளி துருப்பேன். எப்படி இருக்கு? சூப்பர். நல்லா இருக்கா? இன்னும் 2 வாங்க போறேன். கடையே வாங்கி சாப்பிட்டேன். ஓகே கைஸ், யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் வந்து தர்பூசணி சாப்பிட்டு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணிட்டாங்க பெரிய இந்த வருஷத்துடைய வாட்டர் மெலனை. ஓகே, பாய்.